ஹே, திஸ் இஸ் சூர்யா ஃப்ரம் ஏபெக்ஸ் மோட்டர்ஸ். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்கான கம்ப்ளைண்ட் பார்க்க போகிறோம். கஸ்டமரோட கம்ப்ளைண்ட் என்னன்னா, அவங்க காரில் வந்து டயர் வந்து பஞ்சர் ஆன மாதிரி ஒரு சவுண்ட் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் கஸ்டமர் செக் பண்ணி பார்த்துருக்காங்க, டயர்லாம் நல்லா தான் இருந்திருக்கு. அப்புறம் நம்ம என்னென்னு டயக்னோஸ் பண்ணி பார்த்ததுல டயர்ஸ் நல்லா இருந்தது, பட் அந்த நாய்ஸ் மட்டும் போகல. இதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா, இது மாதிரி வீல் பீரிங் நம்மளுக்கு வந்து போச்சுன்னா நம்மளுக்கு வந்து இந்த நாய்ஸ் வந்து யூஸ்வலாக வரும். இது மோர் தென் 1 lakh கிலோமீட்டர்ஸ் ஆர் 2 lakh கிலோமீட்டர்ஸ்க்கு மேலே ஓடின வெஹிக்கிள்ஸுக்கு வந்து இந்த வீல் பீரிங் போகிறது ரொம்ப காமன் கம்ப்ளைண்ட். ஸோ இப்போ இதை மாற்ற போகிறோம். இந்த கம்ப்ளைண்ட் அரெஸ்ட் ஆயிரும் அண்ட் கஸ்டமர் ஷேர். இந்த மாதிரி நாய்ஸ் உங்கள் கார்லையும் வருது, வேறு ஏதாச்சும் நாய்ஸ் இருக்குது உங்களால் டயக்னோஸ் பண்ண முடியலன்னா ஏபெக்ஸ் மோட்டர்ஸ் எடுத்துகிட்டு வாங்க.